Show me loving. I need your loving. 'Cause I'm drowning in something and I can't come out. So show me loving. I need loving. Hi friends, welcome to another video. In this video, I'm going to drive Maruti Suzuki XL6 Petrol Automatic Variant. First, we will see the engine open how it is. The car engine is 1.5 liter 4-cylinder K15B Petrol engine. Engine is very refined and silent. And engine packaging is very neat and clean. Insulation is noise levels and the band and paint quality is affected. Next, we will see the car exterior design. We will see the LED. Side mirror la vandu indicator kana placement and mirror ku keela vandu paathama camera kana placement kuduthirukanga. Mela vandu roof rail kana placement irukku. Roof rail vandu quite functional and inga vandu anti kana placement and left side ku passenger door liye vandu paathama recessions kana placement kuduthirukanga. Rear tire size vandu front tire oda size dhaan but inga brake vandu paathama drum brake dhaan irukku. Inda price point ku avanga disc brake ye kuduthirukalam. Mela vandu fuel tank kana placement irukku. Rear la vandu spoiler kana placement irukku. The car length vandu paathama more than 4.4 meters irukku and wheelbase mattum vandu 2.74 meters irukku. Next, we will see the rear design of the car. The old generation XL6 is compared to the original changes. There is a high motor stop lamp, indicator, washer, and wiper placement. Here, there is a glossy black finish in the center of the Suzuki logo. Rear design is very nice. Rear tail lid design is very nice. The park is Volvo cars remain in the park. And here, the XL6 is badging. The reverse camera placement is here. And rear parking sensors are killer. 4 sensors kuduthirukanga inge vandu smart hybrid appingana badging and keela vandu reflector kana placement irukku car oda spare wheel vandu paathama adila irukku idu vandu paathama alloy wheel illa inge vandu normal space saver steel wheel da kuduthirukanga and inge vandu exhaust kana placement irukku next nama boot space evlo irukku appingana paakalam boot open irukku pinnadi irukku ultra magnetic button press panna podum boot size vandu paathama 209 liters idu vandu or decent size boot right side la vandu paathumna tool kit vandu idukulla vandu neat ah integrate panirukanga and adila vandu paathumna further storage space irukke idu vandu paathumna spare wheel remove pandrakana jack inge irukke inda side la vandu paathumna avangalukku storage space irukke boot vandu paathumna quite usable and practical inda space me avangalukku pathla appadina last row neenga 50-50 split la fold panni further boot carrying capacity increase panikalam fold pandrathu vandu paathumna romba easy also inda seat me recline panik mudiyum neenga front and back the segment la iruka matha cars ana safari xuv 7w akapra hector plus oda boot oda compare panninga appadina idu vandu evlo paravala appdi neenga solluvinga next nama rear seats ku ulle poi anga space evlo iruka appdinga da paakalam door handle la vandu paathumna chrome finish panirukanga doors vandu paathumna oralukku wide avu open adu inga vandu leather finish panirukanga and inga vandu 11 kana control keela vandu bottle holder and speaker kana placement iruke interior vandu paathumna full black la kuduthirukanga second row ku vandu captain seats kuduthirukanga next nama ulle poi space vandu evlo iruka appdinga da paakalam now vandu 6 foot tall and leg room vandu paathna more than adequate not an issue underlay support vandu above average and headroom vandu paathna not an issue adequate ah irukku mela vandu grapple handle kana placement irukku idu vandu paathna ac vent kediyadu front la iruka ac vents la indra cooling vandu paathna idu vandu inda edathil irundhu pull panni ungalku pinnadi therum and right side la vandu grapple handle kana placement irukku rear seats vandu paathna romba comfortable ah irukku the captain seat arrangement la seats vandu romba supportive ah irukku and individual arm rest kuduthirukanga இங்க வந்து ஐசோபிக் சைல்ட் சீட் மவுண்டட் அண்ட் ஆங்கர் பாயிண்ட்ஸ் அண்ட் ரியர் சீட்க்கு வந்து பார்த்தோம்னா இண்டிவிஜுவலாக ஹெட்ரெஸ்ட் இருக்குது அட்ஜஸ்டபிள்
நெக்ஸ்ட் நம்ம லாஸ்ட்டோட ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பின்னாடியிலேருந்து உள்ளே ஈஸியாக வாக் பண்ணி உள்ளே வந்துடலாம். ஸ்பேஸ் வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு இருக்குது. அண்டர்டை சப்போர்ட் வந்து பிலோ ஆவரேஜ், பட் லெக் ரூம் வந்து பார்த்தோம்னா செகண்டோட கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணாங்க அப்படின்னா இங்கே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் மேலே ஹெட் ரூம் வந்து பார்த்தோம்னா மோதே அடிக்குவேட் நாட் அன் இஷ்யூ. மேலே வந்து கிராப் ஹேண்டில், கீழே வந்து பார்த்தோம்னா பாட்டில் ஹோல்டருக்கான பிளேஸ்மெண்ட், அண்ட் ஆப்போசிட் சைட்லேயுமே வந்து பார்த்தோம்னா ஒரு பாட்டில் ஹோல்டர் அண்டு சின்னதாக கீழே வந்து 12 வோல்ட் சார்ஜிங் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. ரியர் சீட்ஸ்க்குமே வந்து பார்த்தோம்னா ரெண்டு அட்ஜஸ்டபிள் ஹெட் ரெஸ்ட் இருக்குது. லாஸ்ட் ரோக்குமே வந்து பார்த்தோம்னா ப்ராப்பர் 3-point seat belt கொடுத்துருக்காங்க. நீங்கள் உள்ளிருந்து வெளியே வர்றது வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் இந்த கேப்பில் ஈஸியாக வாக் பண்ணி வந்துடலாம், அந்தளவுக்கு ஸ்பேசியஸாக தான் இருக்குது. இங்கே கீழே வந்து பார்த்தோம்னா 12 வோல்ட் சார்ஜிங் சாக்கெட், அந்த கீழே வந்து பார்த்தோம்னா ரெண்டு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது நீங்கள் ஃபோன் வைக்கிறதுக்காக. ஃப்ளோர் வந்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஃப்ளாட். ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் டிசைன் வந்து இந்த ஃபுல் பிளாக்ல பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரண்ட் சீட்ஸ்க்கு அங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரண்ட் டோரில் வந்து ரெக்கே சென்சார் அண்ட் கீப் போகிறக்கான ஸ்லாட் இருக்குது. டோரில் வந்து பார்த்தோன்னா பவர் விண்டோக்கான கண்ட்ரோல் அண்ட் அவுட் சைட் ஏர்வியும் இருக்கிறதான கண்ட்ரோல்ஸ் இருக்குது. கீழே வந்து பார்த்தோன்னா பாட்டில் ஹோல்டர், ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் அண்ட் ஸ்பீக்கர்க்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. கீழே வந்து டெடிக்கேட்டாக டெட் பெடல், பக்கத்தில் வந்து பிரேக் அண்ட் ஆக்சலரேட்டருக்கு தேவையான பிளேஸ்மெண்ட் இருக்குது. இங்கே வந்து ஃபியூல் டேங்க் ஓப்பனுக்கு தேவையான லிவர் இருக்குது. ஃப்ரண்ட் சீட்ஸ் வந்து பார்த்தோன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அண்ட் இதில் வந்து ஹைட் அட்ஜஸ்டபிள் ஹெட் ரெஸ்ட் இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட் சீட்ஸில் வந்து பார்த்தோன்னா ஏர் பேக் இருக்குது. எஸ் இந்த காரில் வந்து பார்த்தோம்னா டோட்டலாக 4 ஏர் பேக் இருக்குது. அது போக ஃப்ரண்ட் சீட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட் பெல்ட் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் மேலே வந்து கிராப் பண்ணிருக்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. லெஃப்ட் சைடுக்கு சன்வீஸில் வந்து பார்த்தோம்னா மிரருக்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. அண்ட் எல்லாமே இதில் வந்து லைட் இருக்குது. லைட் வந்து பார்த்தோம்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகும். மேலே வந்து ரீடிங் லைட்ஸ்க்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. அண்ட் இங்கே வந்து சன்கிளாஸ் ஹோல்டருக்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. அண்ட் சென்டரில் இருக்க ஐஆர்விஎம் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் தாங்க, ஆட்டோமேட்டிக் இல்லை. பலினோவில் வந்து பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன் இருக்குது, பட் ஏன் எக்ஸ்எல் சிக்ஸ் ப்ரீமியம் காரில் வந்து இல்லை அப்படின்னு தெரியல. டிரைவ் சைட்லேயுமே வந்து பார்த்தோம்னா மிரர் எல்லாமே லைட்டுக்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. ஸ்டேரிங்கில் வந்து லெதர் ரேப் பண்ணியிருக்காங்க. அந்த டேஷ்போர்டோட டிசைன்மே வந்து பார்த்தோம்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியல்ஸோட குவாலிட்டி, அதுக்கப்புறம் ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து பார்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கு. க்ளோ பாக்ஸ் வந்து பார்த்தோம்னா டீசென்ட் சைஸ் க்ளோ பாக்ஸ். இங்கே யூஸ் பண்ணிக்கிற வுட்டோட குவாலிட்டி வந்து பார்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரு ப்ரீமியம் ஃபீல் தர மாதிரி இருக்குது. ஸ்டேரிங் வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தோம்னா ஆடியோ, மீடியா அண்ட் காலுக்கு தேவையான கண்ட்ரோல்ஸ் இருக்குது. அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா வைப்ருக்கு தேவையான கண்ட்ரோல்ஸ் இருக்குது. அண்ட் ரைட் சைடில் வந்து பார்த்தோம்னா க்ரூஸ் கண்ட்ரோல். அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா பேடல் ஷிஃப்டருக்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. அண்ட் இங்கே வந்து இண்டிகேட்டர் அண்ட் ஹெட்டுக்கு தேவையான கண்ட்ரோல்ஸ் இருக்குது. இங்கே வந்து இன்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன், கீழே வந்து ஆட்டோமேட்டிக் ஸ்டார்ட் ஸ்டாப், சரௌண்ட் வியூ கேமரா, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அண்ட் ஹெட்லைட்டோட ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான கண்ட்ரோல்ஸ் இருக்குது. இந்த கேமரா பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து ஒரு ஃபுல் கிராஃபிக்ஸ், ஒரு காரோட 3D வியூ வந்து கம்ப்ளீட்டாக வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா கம்ப்ளீட்டாக செட் ஆகும். தென் கீழே வந்து பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக் ஏசிக்கு தேவையான கண்ட்ரோல்ஸ் இருக்குது. அண்ட் அதுக்கும் கீழே வந்து பார்த்தோம்னா 12 வோல்ட் சார்ஜிங் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வென்டிலேட்டர் சீட்டுக்கு தேவையான கண்ட்ரோல்ஸ் இருக்குது. எஸ் இந்த காரில் வந்து பார்த்தோம்னா ஃப்ரண்ட் சீட்ஸ் ரெண்டுக்குமே வந்து வென்டிலேட்டர் சீட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே வந்து யூஎஸ்பி போர்ட் இருக்குது. கீழே வந்து பார்த்தோம்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது, பட் இங்கே வந்து ஒயர்லெஸ் சார்ஜர் இல்லை. அண்ட் இங்கே ரெண்டு கப்போல் இருக்குது. அந்த ரெண்டு கப்போலருக்கும் வந்து பார்த்தோம்னா கூலிங் ஃபங்க்ஷன் இருக்குது. நீங்கள் பாட்டில்ஸ் எல்லாம் வச்சிங்க அப்படின்னா வந்து ரொம்ப சீக்கிரமாக சில்னஸ் ஆயிரும். நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா ஃபிசிக்கல் ஹேண்ட் பிரேக் இருக்குது. அந்த 6-speed டாக் வந்து ஆட்டோமேட்டிக் தேவையான கியர் நாப் இருக்குது. அண்ட் சென்ட்ரல் ஆம்ரெஸ்ட் கீழே வந்து பார்த்தோம்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம ரிவர்ஸ் கேமரோட குவாலிட்டி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிவர்ஸ் கேமரோட குவாலிட்டி வந்து பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அண்ட் இதில் வந்து கைட்லைன்ஸ் இருக்குது, பட் அந்த கைட்லைன்ஸ் வந்து பார்த்தோம்னா அடாப்டிவ் கைட்லைன்ஸ் இல்லை. பட் நீங்கள் வந்து வியூஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் கேமரா, அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு இருக்கிற கேமரா, அதுக்கப்புறம் ரைட் சைடு இருக்கிற கேமரா, ரியர் கேமரா அப்படின்னு சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் காரோட 3D வியூமே நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கார் வந்து ட்ரைவ் பண்ண எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு காரை ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த காரோட இன்ஜினை பற்றி பார்த்தோம்னா 1.5 liter 4-cylinder K15B பெட்ரோல் இன்ஜின். இந்த இன்ஜின் வந்து பார்த்தோம்னா அதிகபட்சமாக 102 HP அண்ட் 137 Nm ஆஃப் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. மேட்டர் டு 6-speed டார்க் கன்வெர்ட்டர் ஆட்டோமேட்டிக். பெர்ஃபார்மன்ஸ் சைஸ் வந்து பார்த்தோம்னா இன்ஜின் வந்து ரொம்ப லீனியராக இருக்குது பெர்ஃபார்மன்ஸில். பிகாஸ் இதில் வந்து டர்போ இல்லை அப்படிங்கிறனால உங்களுக்கு அந்த சடன் டர்போ பஞ்ச் எல்லாம் தெரியாது. பிகாஸ் இது வந்து நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின். ஸோ உங்களுக்கு பவர் டெலிவரி வந்து பார்த்தோம்னா ரொம்ப லீனியராக இருக்குது. பட் முக்கியமாக பாராட்ட வேண்டியதுன்னு வந்து பார்த்தோம்னா இந்த இன்ஜினோட ரிஃபைன்மெண்ட். பிகாஸ் இன்ஜின் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரிஃபைன்ட் அண்ட் சைலண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு சின்ன எதுவும் வைப்ரேஷன்ஸ், அதுக்கப்புறம் பேட் ஃபீலிங்ஸ் எதுவுமே வந்து பெடலை ஃபீல் ஆகலை. பிகாஸ் இன்ஜின் வந்து பார்த்தோம்னா அந்தளவுக்கு ரிஃபைண்டாக இருக்குங்க. ஆல்சோ இன்சுலேஷனுமே வந்து பார்த்தோம்னா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு என்னிவேஜ் லெவல்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படிங்கிறனால உங்களுக்கு டயர் நாய்ஸ், அதுக்கப்புறம் ரோட் நாய்ஸ் தவிர வேறு எதுவுமே உள்ளே கேட்கல. அந்தளவுக்கு சைலண்டாக இருக்குது. ஃபியூச்சர் வைஸ் வந்து பார்த்தோம்னா இந்த காரில் வந்து 4 ஏர் பேக், டயர் ப்ரெஸ் மானிட்டர், ஏபிஎஸ், இபிடி, பிரேக் அசிஸ்ட், இஎஸ்பி, ஹில் ஹோல்ட் கண்ட்ரோல் அப்படின்னு நிறையா ஃபீச்சர்ஸ் லோட் ஆயிருக்கு. இந்த காரோட டைரக்ட் ஆர் இன்டைரக்ட் காம்படிட்டர்ஸ் வந்து பார்த்தோம்னா கியா கேரன்ஸ், மாருதி சுஜுகி எர்டிகா, ஹுண்டாய் அல்கசார், மகேந்திரால மராசு, XUV700, டாடா சஃபாரி, எம்ஜி ஹெக்டர் ப்ளஸ் அண்ட் டொயோட்டா இனோவா கிறிஸ்டா. இந்த கார் சோலெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தோம்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் இதெல்லாம் தான் வந்து இந்த 7-seater segmentல இப்போ அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிற காஸ்ட்.
நெக்ஸ்ட் இந்த காரோட சஸ்பென்ஷன் செட்டப் பற்றி பார்த்தோம்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. பேட் ரோட்ஸில் போகிறப்ப ரைட் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்லோ ஸ்பீட்ஸில். அதே மாதிரி நீ ஹைவேல போகிறப்ப ஹை ஸ்பீட்ஸில் வந்து பார்த்தோம்னா சின்ன பம்ப் இல்லாட்டி பேட் ரோட்ஸ் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வெர்டிக்கல் மூவ்மெண்ட்ஸ் இருக்குது, பிகாஸ் சஸ்பென்ஷன் வந்து பார்த்தோம்னா சாஃப்டாக இருக்குது. அதுவே நீங்கள் காரில் வந்து ஓரளவுக்கு லோடோடு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கார் வந்து ரோடுக்கு ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். ஆல்சோ டயர்ஸுமே வந்து பார்த்தோம்னா ஆர் 15 பதிலாக வந்து இங்கே வந்து 16 கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறனால உங்களுக்கு ரைட் குவாலிட்டி வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தோம்னா டயர்ஸோட ப்ரொஃபைல், பிகாஸ் இந்த காரில் வந்து பார்த்தோம்னா 60 ப்ரொஃபைல் டயரில் ரன் ஆகிட்டுருக்கு. அதுவே ஒரு சில காஸ்ட்டில் வந்து பார்த்தோம்னா 55 ப்ரொஃபைல் தான் தருவாங்க. 55 கம்பேர் பண்ணுறப்ப 60 வந்து உங்களுக்கு ரைட் குவாலிட்டி எப்பவுமே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் கியர் பாக்ஸை பற்றி பார்த்தோம்னா 6-speed டார்க் கன்வெர்ட் ஆட்டோமேட்டிக் இதுக்கு முன்னாடி இருந்த 4-speed டார்க் கன்வெர்ட் ஆட்டோமேட்டிக்கை வந்து இந்த 6-speed டார்க் கன்வெர்ட் ஆட்டோமேட்டிக் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுது. நீங்கள் டார்க் கன்வெர்ட் ஆட்டோமேட்டிக் அதாவது ஆட்டோமேட்டிக்கோட கன்வீனியன்ட்டே வந்து பார்த்தோம்னா நீங்கள் எப்போ ஃபீல் பண்ணுவீங்கன்னு பார்த்தோம்னா இது மாதிரி பம்பர் டு பம்பர் டிராஃபிக்கில் ட்ரைவ் பண்ணுறப்ப மட்டும்தான். இல்லாட்டி நீங்கள் நார்மல் ரோட்ஸ்லாம் ட்ரைவ் பண்ணிங்க அப்படின்னா மேனுவலுக்கும் ஆட்டோமேட்டிக்கும் அந்தளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது, கன்வீனியன்ட்டாக தான் இருக்குது ரெண்டுமே. பட் இது மாதிரி பம்பர் டு பம்பர் டிராஃபிக்கில் ட்ரைவ் பண்ணுறப்ப தான் வந்து ஆட்டோமேட்டிக்கோட கன்வீனியன்ஸே உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி இருந்த 4-speed டார்க் கன்வெர்ட் ஆட்டோமேட்டிக்கோட கம்பேர் பண்ணுறப்ப இதில் வந்து பார்த்தோம்னா கியர் ஷிஃப்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஆல்சோ கியர் ரேஷியோஸுமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரெடியூஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறனால உங்களுக்கு மைலேஜ் அதாவது எஃபிஷியன்சியில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். கியர் ஷிஃப்ட்ஸுமே வந்து பார்த்தோம்னா அப்ஷிஃப்ட் இல்லாட்டி டவுன் ஷிஃப்ட் ரெண்டுலையுமே வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஆல்சோ இந்த காரில் வந்து பார்த்தோம்னா ஸ்டேரிங் மவுண்டட் பேடல் ஷிஃப்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேனுவலாக கண்ட்ரோல் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஜஸ்ட் பேடல்ஸை டேப் பண்ணால் போதும் உங்களுக்கு மேனுவல் மோடு வந்துடும். ஸோ நீங்கள் பேடல்ஸ் வச்சு நீங்கள் கியர்ஸை வந்து மேனுவலாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த காரோட ஏஐ சர்டிஃபைட் மைலேஜ்னு வந்து பார்த்தோம்னா 20.27 கிலோமீட்டர் பெர் லிட்டர். பட் ரியல் வேர்ல்ட்ல நம்ம அவ்வளோ எதிர்பார்க்கவே முடியாது. நம்ம சிட்டி ப்ளஸ் ஹைவே ரெண்டு சேர்த்து ஆவரேஜாக ஒரு 15-70 கிலோமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதுவே வந்து பார்த்தோம்னா இந்த காருக்கு ரொம்ப அதிகம், பிகாஸ் இந்த செக்மெண்ட்டில் அவர் எந்த கார் எடுத்தாலும் பெட்ரோல் இன்ஜினுக்கு அவ்வளோ ஃபியூல் எக்கனாமி கிடைக்கவே கிடைக்காது. நெக்ஸ்ட் ஸ்டேரிங்கை பற்றி பார்த்தோம்னா ஸ்டேரிங் வந்து உங்களுக்கு ரொம்ப லைட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் சிட்டிக்குள்ள ட்ரைவ் பண்ணுறப்ப டைட் ஸ்பாட்ஸில் அந்த யூட் அடிக்கிறதுலாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். முக்கியமாக அண்டர்கிரவுண்ட் பார்க்கிங்ஸ் எல்லாம் பார்க் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்டேரிங் வந்து ரொம்ப லைட்டாக இருக்கும். ஆல்சோ இந்த காரில் வந்து 360 கேமரா இருக்குது அப்படிங்கிறனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் அதுவே நீங்கள் ஹைவே போகிறப்ப ஹை ஸ்பீட்ஸில் இந்த ஸ்டேரிங்லேருந்து அந்தளவுக்கு ஃபீல் அண்ட் ஃபீட்பேக் எதிர்பார்க்க முடியாது. பட் ஸ்டேரிங் வந்து கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கும், பட் அந்தளவுக்கு ஃபீல் அண்ட் ஃபீட்பேக் எதிர்பார்க்க முடியாது. பட் அதனால வந்து ஒரு ப்ராப்ளமே இல்லைங்க. எத்தனை பேர் வந்து என்தூசியாஸ்டிக்காக காரை வந்து ட்ரைவ் பண்ண போகிறாங்க, ரெகுலர் பீப்புளெல்லாம் ட்ரைவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ட்ரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. பட் அதனால வந்து இதெல்லாம் ஒரு இஷ்யூவாகவே இல்லை. நெக்ஸ்ட் முக்கியமாக இந்த காரோட ப்ரைஸை பற்றி பார்த்தோம்னா பேஸ் பெட்ரோல் மேனுவல் வேரியண்ட்டுக்கு 13.76 lakhs ஸ்டார்ட் ஆகி டாப் ஆஃப் தி லைன் பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் வித் டுவல் டோன் வந்து பார்த்தோம்னா 17.65 lakhs வருது. இந்த ப்ரைஸஸ் எல்லாமே ஆண்ட்ரோட் ப்ரைஸ் கோயம்புத்தூர். இப்போ நம்ம ட்ரைவ் பண்ணுறது வந்து பார்த்தோம்னா டாப் ஆஃப் தி லைன் பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் வேரியண்ட், இதில் வந்து டுவல் டன் ஆப்ஷன் இல்லை. இந்த காரோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 17.46 lakhs வருது ஆன்ரோட் கோயம்புத்தூர். எஸ் ஓல்டு எக்ஸ்எல் சிக்ஸ் கூட கம்பேர் பண்ணுறப்ப இந்த வேரியண்ட்டில் வந்து பார்த்தோம்னா ப்ரைஸை வந்து சிக்னிஃபிகண்ட்டாக இன்க்ரீமெண்ட் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக நாம வெடிக் பற்றி பார்க்கலாம். நீங்கள் எக்ஸ்எல் சிக்ஸ் பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் வேரியண்ட் வாங்கலாமா வேணாமா? உங்களுக்கு ஒரு 17 lakhs பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு ப்ராப்பர் 6-seater வேணும். உங்களுக்கு எட்டிகா வந்து வேண்டாம், பிகாஸ் அது வந்து 7-seater. பட் அது கூட கம்பேர் பண்ணுறப்ப இன்னுமே கொஞ்சம் ப்ரீமியமான லுக் அதுக்கப்புறம் ஃபீச்சர்ஸோட கார் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து ஒரு பெர்ஃபெக்ட் ஆப்ஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் முக்கியமானது வந்து பார்த்தோம்னா இந்த காரோட ஸ்பேசியஸ் அண்ட் ப்ராக்டிகாலிட்டி. 3 rows வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு டீசென்ட்டான ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பூட்டில் வந்து பார்த்தோம்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. இந்த காரோட காம்படிட்டர்ஸான சஃபாரி, ஹெக்டர் ப்ளஸ், அதுக்கப்புறம் 7WO அதுலையெல்லாம் வந்து பார்த்தோம்னா பூட் ஸ்பேஸ் அப்படிங்கிறதே இல்லை. அதோடையெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப இது வந்து எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவீங்க. ஆல்சோ உங்களுக்கு சிட்டிக்குள்ளே ட்ரைவ் பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக்கலாக கன்வீனியன்ட் வேணும் அப்படிங்கிற பட்சத்துலேயும் இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். பிகாஸ் இந்த ஒரு பெட்ரோல் இன்ஜின் தான் நீங்கள் போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பெட்ரோல் இன்ஜின் மார்க்கெட்லேயே வந்து பார்த்தோம்னா இதான் அங்கே பெஸ்ட் அதாவது இந்த செக்மெண்ட்டுக்குள்ளே. பிகாஸ் இந்த இன்ஜின் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரிஃபைன்ட் அண்ட் சைலண்ட்டாக இருக்குது. அது போக ஃபியூல் எக்கானமியும் வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. இதோட காம்படிட்டர்ஸோட பெட்ரோல் இன்ஜின்லாம் வந்து பார்த்தோம்னா மைலேஜில் சிங்கிள் டிஜிட் தான் கிடைக்கும். அதில் கார்ஸ்லாம் டபுள் டிஜிட் கிடைக்கிறதே பெருசு. நெக்ஸ்ட் நம்ம இந்த காரோட ட்ராபேக்ஸ் இல்லாட்டி இம்ப்ரூவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்தோம்னா ப்ரைஸ். பிகாஸ் இந்த காரோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா நியர்லி 17.5 lakhs வருது. இதுவே நீங்கள் எர்டிகா வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சேம் இன்ஜின் அதுக்கப்புறம் சேம் ஸ்பேசியஸோட எக்ஸ்ட்ராவாக ஒரு சீட், இதில் வந்து பார்த்தோம்னா 6-seat, அதில் வந்து பார்த்தோம்னா 7-seat வரும். பட் என்ன உங்களுக்கு லுக்ஸ் வந்து வேரியாகும், அதுக்கப்புறம் ஒரு சில ஃபீச்சர்ஸ் வராது. அந்த காரோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா இதை விட 2 lakhs கம்மி. ஸோ இந்த ப்ரைஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணுறப்ப வந்து பார்த்தோம்னா இந்த செக்மெண்ட்டில் வந்து எட்டிகா தான் வந்து வேல்யூ ஃபார் மணி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த காரில் வந்து 4 airbag தான் இருக்குது. இதை விட சின்ன காரான பலினோவில் வந்து பார்த்தோம்னா 6 airbag கொடுத்துருக்காங்க. பட் அதை விட பெரிய கார், ப்ரீமியம் கார், அதோட ப்ரைஸ் அதிகமான காரான எக்ஸ்எல் சிக்ஸில் வந்து பார்த்தோம்னா 4 airbag தான் கொடுத்துருக்காங்க. அண்ட்
இன்னொன்று வந்து பார்த்தோம்னா ஆட்டோ டிமிங் ஐஆர்விஎம் வந்து இந்த காரில் இல்லை, இதை விட சின்ன காரானா பலினோவில் இருக்குது, பட் இதில் வந்து தரல. ஃபைனல் திங் வந்து பார்த்தோம்னா லேக் ஆஃப் டீசல் இன்ஜின். அட் எண்ட் ஆஃப் தி டே வந்து பார்த்தோம்னா டீசலோட பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் மைலேஜ் வந்து பார்த்தோம்னா பெட்ரோல் காரனால் தர முடியாது. அட் எண்ட் ஆஃப் தி டே டீசல் இஸ் ஏ டீசல் இஸ் ஏ டீசல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மாருதி சுஜுகி எக்ஸ்எல் சிக்ஸ் பெட்ரோல் ஆட்டோமேட்டிக்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்சோ உங்களுக்கு என்ன காருக்கெலாம் நெக்ஸ்ட் ரிவ்யூ வேணும் அப்படிங்கிறதும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.